ஹாய் சந்துரு. ஆல்ரெடி கிரேசி பெட்ஸ் தமிழ் சேனலில் பீகிள்ன்ற ப்ரீடை பற்றி பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் புல்டாக்ன்ற ஒரு ப்ரீடை பற்றி சொல்லலான்னு வந்திருக்கேன் நான். ஸோ இந்த ப்ரீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஃப்ரெஞ்ச் புல்டாக்ஸில் வந்து எல்லாருமே புல்டாக்னா இங்கிலீஷ் புல்டாக் நல்லா பெருசாக மேசிவாக இருக்கிற புல்டாக்ஸ் பார்த்துருப்பீங்க. இது ஃப்ரெஞ்ச் புல்டாக்ன்றது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப பெருசாகவும் இருக்கும். சைஸ் வைஸ் எல்லாமே கம்மி தான். ஸோ இங்கிலீஷ் புல்டாக் மாதிரி இருக்காது. ஃப்ரெஞ்ச் புல்டாக்ஸ்ன்றது நார்மலாக ஒரு நல்ல ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிற டாக்ஸ் இது. இதோட ப்ரீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஹைலி மெயின்டெனன்ஸ் ஷார்ட் நோஸ் ப்ரீட்னு சொல்லுவாங்க. இது வந்து நோஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குனால ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற டாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல வென்டிலேஷனோட ஏர் வென்டிலேஷனோட ஏசிலேயே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஏன்னா ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிற ப்ரீட்ஸு. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி ஒரு வென்டிலேஷன் இருக்கிற இடத்துல வச்சு நல்லா ரொம்ப ஹாட்டான பிளேஸில் வைக்கக்கூடாது இந்த ப்ரீடை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதோட பப்பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வைஸ் பார்க்க போனால் வந்து 40,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நார்மலாக 40,000லேருந்து 1 lakh வரைக்கும் பப்பீஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து சேம் எல்லா டாக்ஸ் மாதிரியும் வேக்சினேஷன் எல்லாமே பக்காவாக அதே மாதிரி வெட்டினரி டாக்டரோட சஜஷன் கேட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது தான். ஃபுட்டுன்னு பார்த்திங்கன்னா நார்மல் டாக் ஃபுட் கொடுக்குறவங்க டாக் ஃபுட் கொடுக்கலாம். இதுக்கு அதிகமாக வந்து ஹோம்மேட் ஃபுட் கொடுக்குறவங்க இதில் ரொம்ப கம்மி தான். இதில் எல்லாமே டாக் ஃபுட்ஸு மாதிரி அந்த மாதிரி ஃபுட்டை ட்ரை ஃபுட்டை தான் மெயின்டைன் பண்ணுறவங்க இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அது மாதிரி ப்ரீடுங்க இது. இதில் வந்து இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா மற்ற டாக்ஸ் மாதிரி 12 years 15 years வரைக்கும்லாம் இது இருக்காதுங்க. இதோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா 9 years 10 years வரைக்கும் தாங்க இதோட லைஃப் ஸ்பேன் இது. பட் மெயின்டைன் பண்ணணும். இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. ப்ரீடிங் செக்டார்னு பார்க்கும்போது இந்த ஒரு ப்ரீட்ஸில் ப்ரீட் பண்ணும்போது ப்ரீடிங் வந்து சிசரியன் வர நிறைய சான்சஸ் இருக்குங்க. இதுவும் சி செக்ஷன் டாக் தாங்க இதுவும். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைப் இது. ப்ரீடிங்னும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இது. மற்றபடி ரொம்ப நல்ல ஒபீடியன்ட் டாகு அந்த வெரைட்டியை சேர்ந்தது தான் இந்த ஃப்ரெஞ்ச் புல்டாக்னு சொல்லுவாங்க. இதோட ஆரிஜின் ஆர்டினரி எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரான்ஸ் அப்படின்றதுனால இது ஃப்ரெஞ்ச் புல்டாக்னு சொல்கிறதுங்க இது. இப்போ இந்த ப்ரீட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற டாக்ஸ் மாதிரி 8 puppies 9 puppiesலாம் ப்ரீட் ஆகாதுங்க. இது 4 + 5 puppies 6 puppies தான் ஜாஸ்தி லிட்டர் இதில். ஸோ அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது பப்பீஸு. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா 6 puppies வரைக்கும் லிட்டர் ஆகுங்க. பட் அதில் மோஸ்ட்டாக எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபீமேல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சி செக்ஷன் தான் சிசரியன் பண்ணி பப்பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். நார்மல் டெலிவரிஸ் ஆகிற பிச்சஸும் இருக்குது. இதில் ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக க்ரோத் ஜாஸ்தியாக சைஸில் ஹெவியாக இருக்கிற பிச்சஸ் வந்து நார்மல் ப்ரீட் ஆகுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரெஞ்ச் புல்டாகில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் டாக் சொல்லுவாங்க. இது வந்து இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இல்லை ஒரு சின்ன வீடு இருக்கிறவங்க கூட வளர்க்கலாம். இதுக்கு பெருசாக இடம்லாம் தேவைப்படாது இந்த ப்ரீடுக்கும். இதோட குட் திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக்காகவே ஒபீடியண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருக்கும். புல்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் புல்டாக்னாலுமே அப்படியே லேசியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் ஃப்ரெஞ்ச் புல்டாக் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் டாக். ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னா ஃப்ரெஞ்ச் புல்டாகில் இது ஒன்று சொல்லலாம். ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ட்ரை ஃபுட் எது கொடுத்தாலுமே சாப்பிடக்கூடிய ப்ரீடு இது. இதில் இப்போ ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம்னு எதுவுமே பெருசாக வரப்போகிறதில்ல. இங்கிலீஷ் புல்டாக் அது இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா ஹைப்பர் ஆக்டிவாகவே இருக்கும். இது ப்ரைஸ் வைஸும் ரொம்ப கம்மி. அதை விட இது 40,000 to 60,000 இந்த மாதிரி ப்ரீட்ஸை நீங்கள் வாங்கிடலாம். அதனால் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் ப்ரீடு, ரொம்ப நல்ல குட். இது பேட் திங்ஸ்ன்னு பார்க்க போனால் இதோட இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஏஜ் இதில் வந்து அதோட ஆக்டிவ்னஸ் கம்மியாகும் தவிர மற்றபடி வேறு எதுவுமே பெருசாக இதில் பேட் திங்ஸ் எதுவுமே இல்லைங்க.